பாக்குறியா நீ? கரெக்டா மட்டும் போட்டு கபிலே என்ன பேசுனீங்க நீ? கிளம்பு கிளம்பு. ராமா இங்க இருந்து கிளம்பு. எல்லாம் உள்ள போங்கப்பா. பெரிய ஆடுகாரன் தானே, பயப்படாம வா. வந்து என்கிட்ட சைடா வாடா. வாதி தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும்பா. ஐயா இதுகிட்ட யார் ஆடுவா? க்ளோஸ் கூட போட தெரியாது. இவெல்லாம் ஒரு ஆளு. ஏய் போடா, உன் கண்ணுல பயத்தை பார்த்துட்டேன். அப்படியே ஓடுற. முன்றத்தனமாவெல்லாம் நம்ம முன்னாடி நின்று பேசவே கூடாது. பாக்குறதுக்கு தமாசா இருக்கும். கூப்பிட்டு 2 தட்டு தட்டு. போ. ஏய் மாமனுக்கு ஆச்சு. போ போட. ஏய் போடுற. ஆனா ஒத்த கையில தான் போடுவோம், பரவாயில்லையா? வாடா. ஓ நீ பாட்டு போயினேங்கற அவன அச்சு போற பானே. வந்துடு வந்துடு. கபில ராம கூட ஃபயர் பண்ணுங்க. நான் சொல்ல கேமரா நீ வா. கபிலடா அவன் நான் கூட போறேன். கபிலனா ராமா போடு போடு. பிள்ளாக அவன். போமா போமா. ஒன்னா கேட்க மாட்டியடா. ஏய் அஸ்து வாடானே நின்னுங்கற தோ முடிச்சிட்டு வந்துறேன். யாரா? ஏய் என்ன பண்றீங்க? ஏய் ராமா எந்திரா. ஏய் ஏய் ரிங்கு வெளிய போ வெளிய போ. எந்திரா ராமா. ராமே ஆட பண்ணுவா. ஏந்திரு வா. ஏய் நான் பாத்துறேன். அடிச்சு தூக்கி போற. போறேன். ஏய் அட்ரா. ராமாஜின் பாருங்க அவன. ரங்கவாதி சிஸ்டேடா நானே. வாடா. ஏய் போவாடி.